இன்னைக்கு மார்னிங் டே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆச்சு. வீட்டில் இருக்கவங்க டீ போட்டு கொடுத்துட்டு நானும் இளநீ குடிச்சிட்டு ஜிம் காலிங் கூட்டிட்டு வாக்கிங் போயிட்டோம். இன்னைக்கு தோப்புக்கு தான் போயிருந்தோம், ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு. இன்னைக்கும் நிறைய நாவப்பழம் பழுத்து இருந்துச்சு, வீட்டுக்கு பறிச்சுட்டு போயிருந்தோம். அதிகமாக வயலில் எதுவும் போடலை, சஸ்பேனியா ஒரு பக்கம் ஃபுல்லாக கீரை, அது சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருந்தோம். லாஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு வந்தப்போ ஒரு டைம் கூட நொங்கு சாப்பிடவே இல்லை. இப்போ நொங்கு பறிக்க ஆள் இல்லாமல் எல்லாம் பழுத்து கீழே விழுந்து கிடக்குது. அண்ட் இந்த பிளேஸில் நான் சின்ன பொண்ணா இருக்கிறப்போ நிறைய மரம் இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தா யார் இருக்கான்னு கூட தெரியாது. ஆனால் இப்போ படுத்திருந்தா கூட யார் படுத்திருக்காங்க தெரியும், அந்தளவுக்கு காலியாக கிடக்குது. திருடுறதுக்கு எவ்வளோ பொருள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு என்னோட ஜிம்காவோட செயினை திருடிட்டாங்க கைஸ். அதனால என் தங்கச்சி தூக்கிட்டே வந்தாங்க. ஆஃப்டர்நூன் ப்ரான் பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரையும் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக பண்ணலான்ட்டு ஓட்ஸும் எக்கு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் மசாலாஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டு பண்ண தான் பிடிக்கும். ஸோ அதே மாதிரி பண்ணியிருந்தேன். பொல நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியாக கால் நீ போட்டு டிவி பார்க்கறது எவ்வளோ பெரிய சுகம். என்னையும் பெரிய ஷெஃபாக நினச்சி என்கிட்ட கேசரி கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்தளவு கேசரி வராது, ஏதோ தெரிஞ்ச அளவு கொஞ்சமாக பண்ணியிருந்தேன். சுகர் ரொம்ப கம்மியாக போட்டு பண்ணதுனால நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 1/2 ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டு பார்த்தேன். என் தங்கச்சி வந்து நான் ஹாஸ்டல் எடுத்து போகிறதுக்கு பொடிலாம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 15 ஐட்டம்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. நைட்டு ஜிம்கா லிங்கா கூட விளையாடலான்னு போனால் இதுக்கு 2 லவ் பண்ணிட்டே கிடச்சிங்க. சரி நீங்கள் லவ் பண்ணிட்டு கிடங்கன்னு சொல்லிட்டு நானே என் தங்கச்சி கீழே வந்துட்டு தூங்குறதுக்காக.